ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு வந்திருக்கேன். கிரைண்டர் வந்து ரொம்ப நைஸ் ஆகிடுச்சின்னா கொத்தனை போடுவோம் இல்லைங்களா? கொத்தனை போட்டதுக்கப்புறம் எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படின்றதாங்க சொல்ல போகிறேன். இப்போது ஒரு துணி வச்சு இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே தொடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். இந்த மேல் கல்லும் பார்த்திங்கன்னா கழுவி எடுக்கணும். ஒரு அரை சொம்பு போல் தண்ணி விட்டு ரேஷன் அரிசி பச்சரிசி வந்து 2 கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். இது வந்து ஊற வைக்காத பச்சரிசி. அப்படியே எடுத்து போட்டுட்டு தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஓரளவு கொரகொரப்பானதும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்துடணும். இது கழுவுனதுக்கப்புறம் ஒரு கேப் ஒரு 2 மணி நேரம் விட்டு 2 மணி நேரம் ஊற வச்ச ரேஷன் அரிசி பச்சரிசியை வந்து போட்டுக்க போகிறேன். இது ஃபுல்லாக நைஸாக மைய விடணும். அப்போ தான் அதுக்குள்ளே இருக்கிற கல் மண் எல்லாமே பார்த்திங்கன்னா விழும். ஸோ இந்த அளவுக்கு நைஸாக மஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைக்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே கீழே கொட்டிடணுங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. கொட்டிட்டு திரும்பவும் இதை நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக ஆட்டுற போல் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.